குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நுவர்லியா பொருளாதார மையம் ஒவ்வொரு நாளும் வெளியிடும் காய்கறி மொத்த விலை பட்டியல் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தமிழில் பார்க்கலாம். ரெண்டு மொழிகள்லையும் பார்க்குறோம். நம்ம சிங்கள மொழியிலையும் பார்க்குறோம், தமிழ் மொழியிலையும் பார்க்குறோம். முதல்ல தமிழில் பார்க்கலாம், அப்புறம் ரெண்டாவது சிங்கள மொழியில் பார்க்கலாம். අපි භාෂා දෙකේම බලන මුලින් දෙමළෙන් බලලා යම් සිංහලෙන් බලමු අද එළවලු මිල කොහමද කියලා බලන්න. ஃப்ரெண்ட்ஸ், கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாயில் இருக்குது. கேரட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாயா இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 70 ரூபாயும், ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபாயில் இருக்குது. அது பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 70 ரூபா, அதிலே கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயில் இருக்கிறத பார்க்க முடியுது. அது பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உருளைக்கிழங்கு 200 ரூபாயில் இருக்குது. அதே சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் 200 ரூபாயில் இருக்கிறத பார்க்கலாம். நூக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயில் இருக்குது. குடைமிளகாய் விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபாயாக இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர், மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயில் இருக்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயில் இருக்குது. கோவா சிவப்பு கோவா கிலோ 200 ரூபா. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில் இருக்கிறத பார்க்க முடியுது. அது சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயும், கொத்தமல்லி கோலை பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயினே இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விலை மாற்றம் இல்லாமல் ஐஸ் பேக் 300 ரூபாயில் இருக்குது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 130 ரூபாயில் இருக்குது. அதிலே சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில் இருக்குது. கிலோ 300 ரூபா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில் இருக்குது. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயும், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயிலேயும் இருக்குது. அடுத்து பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாயும், கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 550 ரூபாயில் இருக்குது. சிவப்பு ராபு 700 ரூபாயா இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா 100 ரூபாயா இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபாயும், சுக்குனியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் சுக்குனி 150 ரூபாயில் இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா அதுவும் 150 ரூபாயில் இருக்குது. ராபு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இன்றைக்கி க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும், கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 450 ரூபாயில் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறியின் மொத்த விலை பட்டியல். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் சிங்கள மொழிகளில் என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றது. මුලින් අපි ගෝවා එකෙන් ඉඳලා බලමු. ගෝවා කිලෝ 60ක් යනවා. කැරට් 110යි, ලීක්ස් 70යි, රාබු කිලෝ 50යි, බීට්‍රූට් කට් බීට්‍රූට් එක 80යි, බීට්‍රූට් එක කොළ බීට්‍රූට් එක 70ක් යනවා. කාල රුපියල් 200ක් යනවා. ඒකේම රතු වල ඒකත් රුපියල් 200ක් යනවා. නූකොල් කිලෝ 90ක් යනවා. රතු පාට එක 1100ක් යනවා. කොළ පාට එක 850යි, කා පාට එක රුපියල් 10යි. පාසිල් කිලෝ 600ක් යනවා. කිසි වෙනසක් නැහැ පාසිල් එකේ. චයිනීස් ගෝවා රුපියල් 200යි. රතු ගෝවා දැක්කම ඒකත් රුපියල් 200ක් යනවා. සල්දරි රුපියල් 300ක් යනවා. ඒකේම කොත්තමල්ලි කොළ දැක්කම රුපියල් 100ක් යනවා. අයිස් බෑග් දැක්කම 300ක් යනවා. අපි බලමු සලාද 130ක් යනවා කිලෝ එකක්. ඒකේම රතු සලාද කිලෝ 300ක් යනවා. පුදිනා කිලෝ 300ක් යනවා. පාස්ලි දැක්කම පාස්ලි කිලෝ 300ක් යනවා. රුවප් රුපියල් 100ක් යනවා කිලෝ එකක්. රෝස්මෙරි රුපියල් 10ක් යනවා කිලෝ එකක්. ෆ්‍රොකෝලි කිලෝ 400ක් යනවා යාළුවනේ. கோலிஃப்ளவர் 550ක් යනවා. රතු රාබු දැක්කම 700ක් යනවා. රතු රාබු පච්චොයි කිලෝ 100ක් යනවා. පච්චයි වෙල්ලරි කියන්නේ දෙමළෙන් සිංහලෙන් මොනවද දන්න මම ෆොටෝ එකක් දාන්නම්. පච්චයි වෙල්ලරි කියන්නේ මොනවද කියලා ඒක සිංහලෙන් දන්නවනම් මට කමෙන්ට් එකෙන් කියන්න. ඊළඟට අපි බලමු සුකුනි එක 150ක්, කා පාට එක කොළ පාට එක එකම ගාන 150ක් සුකුනි එක. ඊළඟට අපි බලමු දිගරාබු කිලෝ 100යි. කරිකොච්චක කියන්නේ මාලිමිරිස් 450ක් යනවා. ග්‍රීන් හවුස් ටොමේටෝ කිලෝ 300ක් යනවා. ඒක තමයි අද එළවලු මිල. මේක වීඩියෝ එක දිගටම බලන්න ඕන නම් ලයික් කරන්න, ෂෙයාර් කරන්න, සබ්ස්ක්‍රයිබ් කරලා තියන්න. එතකොට අපි දාන වීඩියෝ එක හැමදාම බලන්න පුළුවන්. බයි ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.